ஹாய் கைஸ், நம்ம ரஷ்யா கிட்ட இருக்க டாப் 3 ஃபாஸ்டஸ்ட் ஃபைட்டர் ஜெட்டை பற்றி பார்ப்போம். இதில் மூணாவது இடத்துல இருக்கிறது Su-57 ஃபெலான். இது மணிக்கு 2136 km/h போகும். அடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறது Su-35 சூப்பர் ஃபிளங்கர். இது 2400 km/h. அடுத்து முதல் இடத்துல என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் இடத்துல MiG-29. இது மணிக்கு 2446 km/h. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.